சூப்பராக 28 இல்லை என்ன மாதிரியானலாம் பேண்ட்டை போட விடாது நம்மகிட்ட. நீங்களாம் வெறும் டவல் கட்டின்னு போங்களா அப்படின்னு. ஸ்மால் 97 பண்ணுறேன் போனால் அப்படியே போய்ட்டு உன் பையனுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி ஒரு அணியும் வீடியோ பண்ணதுக்காக என்ன ஏன் பண்ணிக்கிறாங்க முடியல. உனக்கு போய்ட்டு ஒரு பூந்து தாண்டி ஆயிடுச்சு போன பின்னாடி தீபாவளிக்கு பாய் 0 to 2 years இதுதான் அவங்க சட்டம். அந்த வெங்காயம் தெரிஞ்சு தான் வந்திருக்கும். நீங்கள் இவ்வளோ நேரம் என்னை வெளியே சுற்ற வச்சுட்டு இப்போ போயிட்டு 0 to 2 years. ஷர்ட்டு மாதிரி இல்லை எதுவும் அது மாதிரி தாங்க. இது ஷர்ட்டெல்லாம் போட விடுவாங்க. 18 months தான். ரொம்ப சின்னது இது. 18 monthsன்னா அதான்டா கரெக்ட் தான்டா. 18 monthsன்னா 1.5 வயசு. ஐயோ இவனுக்கு 18 monthsன்னா என்னன்னே தெரியல மக்களே என்னை படுத்துறான். இது போடுறான் நல்லா இல்லையா? என்னடா 2 வச்சுட்டு இதான் என்ன இதான் இருக்கு எடுத்து போ அப்படின்றாங்க. அது பேண்ட்ரா இதுக்கு அது செட்டு. This will be good. நல்லா இல்லையா? ஆனால் நான் எடுத்து பார்க்குறேன் நல்லா இல்லைன்ற. இருக்கிறது ஏதோ 4-5 வெரைட்டி இருக்குங்க. இருக்கிறது ஏதோ இதுதான் இருக்குது. நீ வேணும்னா எடுத்துக்கலாம் போடா அப்படின்ற மாதிரி இருக்குது. They should die. All right. There's a lot of ஏன்டா பிளாக் போடுறதுக்கா சாவச்சிருவேன். ஷாப்பிங் வித் அனில்குமார் ஜி. அனில்குமார் ஜி என்னண்ணா வாங்கினீங்கடா அப்படின்னு கேட்பாங்க. எதுவும் வாங்குற அளவுக்கு காசு இல்லை. 27 இன்னைக்கு டேட். ரேட்டு கூட கம்மின்னு தான் நினைக்கிறேன். 600 ரூபா ராஜா செட்டு மட்டும் கம்மி தான். அண்ணா 600 ரூபா வாங்க மாட்டேதா? கோவாக்கு போனோன்னா இது போட்டுன்னு போயிடலாம். எப்படி கலாய்க்கிறேன். இது கூட செம்மையாகுது எனக்கு பிடிச்சிக்குது. இது கூட பட் அது பெருசுடா அவனுக்கு. இந்த மாதிரி வாங்கிக்கலாம் ஃப்ரீயாக போட்டுப்பான் வீட்டில். அது எனக்கே கரெக்டாக இருக்குண்டா. உள்ளே போயிடுவேன். அது உள்ள எனக்கே கரெக்டாக இருக்குண்டா. அப்போ இன்னும் சின்னதாக இருக்கும். இன்னும் சின்னதாக இருக்கும் அவனுக்கு. 0 to 2 years இருக்கு பற்றியா? அதான் வாங்கணும். ஏன்னா என் பையனுக்கு 1 வருஷம் தான் இருக்குது. சின்னதாக இருக்கும். எல்லாத்தையும் காட்டணும்ல. 299 3 to 4 years போட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது செட் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கறதெல்லாம் செட் ஆகும்னு தோணுதில்ல எனக்கு. வாங்கிட்டு அடி வாங்கடா வீட்டுக்கு போயிட்டுன்னு நீ சொல்கிற. அடி 50 ரூபா டிஷர்ட்லாம் 50 ரூபாவா? ஆமாம் இதெல்லாம் 50 ரூபா போட்டுக்குதா? 299 ரூபாடா. எவ்வளோ வச்சா அப்படி தான் உள்ள வச்சு சென்ட்ரல் ஏசி போட்டு லைட் செட் எல்லாம் பண்ணி தேவையே இல்லை. ஆணியே கொடுங்க. நீங்கள் 50 ரூபா கேட்பண்ணி நீங்கள் ஆஃப் பண்ணுறீங்க. ஏன் வந்து தேவையில்லாத வேலை எல்லா இடத்துலையும் எடுப்போம். நாங்கள் காலம் கூட வெளியே விட மாட்டீங்களா? அடப்பாலும் என் பையன் நான் நடக்க விட மாட்டீங்களா? நடக்க மாட்டேன். கால் வெளியே விடுறதா? கால் வெளியே வரலையாண்டா. வரணும். ஐ டோன்ட் வாண்ட் திஸ்.
அப்போ அவ்வளோ சுத்தமாக இருக்கும் கால் கூட. இதெல்லாம் பாய்க்கு கேர்ளுக்கு. ஓகே 0 to 2 years கேர்ள்ஸ். இந்த மாதிரி ஒரே ஒரு பக்கம் இந்த மாதிரி இருக்குது. லேடிஸ் ஐட்டமா? நல்லா கூப்பிடுவாங்க. కరెక్ట్గా సెట్ అయిపోతుందా నీకు? నీకు ఎట్లా ఉండదు వేసుకునేటప్పుడు? స్టైల్గా ఉంది కానీ బాగుందా? అవి పైన టీ షర్ట్ కూడా తీసుకో. ఇది తీసుకే బాగుంటుందా? బైక్ కలరా? இது பாருண்ணா, இந்த மாதிரி வாங்கிக்கோ. பைக் இது குளிர் காலத்துக்கு நம்ம வச்சுட்டு குளிர் காலத்துக்கு நல்லா இருக்குண்ணா. அந்த எக்ஸலுக்கு இதெல்லாம் வேணும். ஏன்டா என்ன ఉండదు. நீ எடுத்துக்கோ. நான்